फ्रेंड्स वेलकम टू माय चैनल वीडियो नम्बर पाकपोना सिक्स्थ वरला रेंडाम पर्व वड इंडिया वेद काल पाड़ी पेरकाल पाड़ टापिक पाकपो वेद कालम नूटाणी नूटाण वरीना किमु आयती ईनूर आरनूर काल कटमदा वेद काल वेदरे तोन्ची आर्यर वर्गन वेद कालमी इंदो आर्य मोड़ इडम इडम कुर् सेलकूर कल नवर वो आर्यरें मत्य आसियावल अले अलग कुर् इंदुश मले मले कईबर कनवे वंदनर अहिते एरी सड़ी वेला मुंपी अहिते एरी सड़ी वेला मुना फर्स्ट और वह एल मर चेड़ी वे अगे वेला पड़वा अदक्रम कुछ नगर वे इतमी अहिचि मर अहिची अगे तिरपी वेला पड़वा अदमारी इटम विट इटम नगर पे वेला आरमचा अतना वेद काल मनुष्य एंना वड इंडिया इवते वो वेद कालते वो इंबकालूंगा इत वो आयती आरनूर वाले पाता चाल वेद इलाक्य कैपिटा नागरिक इत ग्राम नागरिक सिंधु समी नगर नगर नागरिक मारे इत व ग्राम नागरिक आर्यवीन वाविडना ऋग्वेद आर्यर नाड़ोड़ा इत फर्स्ट ऋग्वेद अगर वह पंजाब वादा अंद अब सप्त सिंधुवा सप्त सिंधुना ऐम नीपा सप्त सिंधुरा इवेंगे वह किमु आर्यर कोक नगर सिंधु गंग समवे कुमें नाग वेद ऋग यजुर् साम अदर्वन अतान साल इलाक्य रे प्रा प्रांग इन स्मृति स्मृतना नाग वेद प्रमण आरण्य उपनिडा स्रुदा पुनिमानव नव केल के मुड़ा उन्मेन क्रुदीन केटल अदापड़ा अब वार्ते मूल वायमिया वह पड़ेदा श्रुति अमृतना आगम तांद्रीक पुराण इतिहास आगे मदम कुरी बोधने को नूलता वह स्मृति इव वो निलयाटे इत वान प्रतिरा इंस्य कुोान सत्यमेव जयदे वायमे वेल वाक्यम मुंडग उपनिडत सूत्र नाल मूण धर्म सूत्रम मनुस्मृति नारद स्मृति इन सारे कड़चिदा सिंधु मत्रुं गंगे नदी पगुदिगलिलुं पंजाब उत्तरप्रदेश मत्रुं राजस्थान आगे तोल्लियल आयुविडंगलिलुं कुडैत्तुल्लन इरुंबु करिविगल मन्पांडंगल आगेलां वंदु कड़च्चिदा अंद चांडुगल अडुत्तदु वेद कालत्तिन इरंडु कट्टंगल एन्नन्ना तोडक्क वेद कालम पिन वेद कालम तोडक्क वेद कालना ऋग्वेद कालम्नु सोल्वांगा इत वंदु कीमु अदावदु पोआमु कीमु 1500 ल इरुंदु 1000 वरैक्कुम वंदु ऋग्वेद कालम 1000 ल इरुंदु 600 वरैक्कुम वंदु पिन वेद कालम वेद काल पण्पु ऋग्वेद कालत्तिल वेद काल पण्पु अरसियल समूहत्तिल एप्पडि इरुंदुच्चुना ऋग्वेद काल अरसियल वंदु रत्त उरुवुगळै तान अडिपडियाग कोंडदु अरसियलिन अडिपडै अलगु एन्नवंदा कुलम कुलत्तिन तलैवर वंदु कुलपति पल कुडुम्बंगळ ओन्रु सेर्ंदु तान ग्रामम ग्रामत्तिन तलैवर वंदु ग्रामणि पल ग्रामंगळै कोंड ओरु तोगुप्पु विस् अलगु कुलम सोल्वांगा अदोड तलैवर वंदु विजयपति जनाना इनकुविन तलेवर जनाना जनाविन तलेवर वंदु राजन इनकुविन तलेवर वंदु राजन सोल्वांगा जनस्य गोबा अप्पडिना मक्कलिन पादुगावलर अर्थम ऋग्वेद कालत्तिल पल इनकुळु अरसुगल राष्ट्रम इनकुळु अरसर्गळना राष्ट्रम इरुंदन भरदर मत्सयर प्रु इंदला इंदला अरसु इंदमारी क्वेश्चन केक्क चांसेस इरुक्कु अदा क्वेश्चन मॉडल उंगलुक्कु एडुत्तिरुक्केन அடுத்தது அரசர்னா ராஜன் தனது இனக்குழுவை சேர்ந்தவர்களை பாதுகாப்பதான் வந்து இந்த ராஜனோட வேலை நாலு இது சபை அமைச்சிருக்காங்க ஒன்னு வந்து விததா சபா சமிதி கணா இந்த நாலு வச்சி தான் மிக பழமையானது எதுனா விததா இனக்குழுவின் பொதுக்குழுன்னு சொல்வாங்க
சபானா என்னென்னா மூத்தோர்களை கொண்ட மன்றம்னு சொல்லுவாங்க. சமிதினா மக்கள் அனைவரும் கொண்ட பொதுக்குழுவை சமிதின்னு சொல்லுவாங்க. இவருக்கு ராஜனுக்கு உதவி செய்ய வந்து புரோகிதர், அதாவது இவர் தான் தலைமை குரு, இவர் உதவி இல்லாமல் அவர் எதுவுமே செய்ய மாட்டார். சேனானினா படைத்தளபதி, அரசியல் பொருளாதாரம் இராணுவம் தொடர்பான விஷயங்களில் உதவி செய்கிறதுக்கு சேனானியை வச்சுருப்பார். அதுவே பின்வேத காலத்திலும் பார்த்தோன்னா பல ஜனாக்கள் அல்லது இனக்குழுக்கள் இணைக்கப்பட்டு ஜனபதங்கள் அல்லது ராஷ்டிரங்கள் உருவாயின. சபா சமிதியெலாம் முக்கியத்துவத்தை எழுந்துருச்சு. விததா மன்றம் வந்து இல்லாமலே போயிடுச்சு. புதிய அரசுகள்லாம் தோன்ற ஆரம்பிச்சிச்சு. பாலி, அதாவது பாலினா என்னென்னா மக்கள் தாங்களாகவே மனமும் வந்து அரசனுக்கு கொடுத்து வந்த காணிக்கையை தான் வந்து பாலின்னு சொல்கிறாங்க. இது வந்து என்னென்னா விவசாயத்திலோ இல்லை கால்நடை விளைவுகளோ கிடைக்கிற ஆறில் ஒரு பங்கு வந்து அரசு கொடுத்துற மாதிரி இருக்கும். ஆனால் இது வந்து போக போக வந்து வற்புறுத்தி வரியாக வாங்குகிற மாதிரி ஆயிடுச்சு. குரு மற்றும் பாஞ்சால அரசுகள் செழித்தோங்கிய காலம்தான் இது. அயோத்தி, இந்திரபிரஸ்தம், மதுரா போன்ற நகரங்களும் இக்காலத்தில் தான் உருவாச்சு. இதோடைய சமூக அமைப்பு எப்படி இருந்துச்சுன்னா நான்கு இறுக்கமான வர்ண அமைப்பு இருந்துச்சு. ஒன்று வந்து மதகுரு, மதகுருவாக வந்து பிராமணர்கள் தான் மதகுரு. போரிடுவர் வந்து சத்திரியர்னு சொல்கிறாங்க. நில உடையவர்களை வந்து வைசியர்னு சொல்கிறாங்க. வேலைத்திறன் கொண்டவங்க வந்து சூத்திரர்னு சொல்கிறாங்க. இந்த பின்வேத காலத்தில் பெண்களின் நிலை எப்படி இருந்துச்சுன்னா சமூகத்தில் மட்டுமின்றி குடும்பத்திலும் கூட பெண்களின் பங்கு குறைந்தது. பலதாரமணம் சாதாரணமாக நடைபெற்றது. பெண்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டது. கலப்பு திருமணம் நிராகரிக்கப்பட்டது. அதுவே வந்து ரிக்வேத காலத்தில் சமூக அமைப்பு எப்படி இருந்ததுன்னா வேதகாலனே தந்தை வழி சமூகம். இவங்க வந்து கருப்பு நிற ஆரியர் அல்லாத மக்களை தசையுக்கள், தாசர்கள் என்று அழைத்தனர். இந்த வெள்ளை நிற ஆரியர்கள் கருப்பு நிறம் தனித்தனியாக பிரிஞ்சிருந்தாங்க. அதில் வந்து கருப்பு நிற ஆரியர்கள் வந்து தசையுக்கள், தாசர்கள்னு சொல்கிறாங்க. இதில் மூன்று பிரிவுகள், அதில் நான்கு பிரிவுகள் இருந்துச்சு. இதில் மூன்று பிரிவு. பொதுமக்கள் வந்து விஸ்ன்னு அழைச்சாங்க. போர் வீரர்களை வந்து சத்திரியர்கள்னு சொன்னாங்க. மதகுருமார்களை வந்து பிராமணர்கள்னு சொன்னாங்க. இந்த ரிக்வேத காலத்தில் பெண்களின் நிலை எப்படி இருந்துச்சுன்னா பெண்கள் ஓரளவிற்கு சுதந்திரமாக இருந்தாங்க. குழந்தை திருமணம், உடன்கட்டை இருதல்லாம் அவங்க அறிஞ்சிருக்கல. கைம்பெண்கள் மறுமணம் செய்து கொள்ள தடை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் பெற்றோரிடம் வந்து சொத்துக்களை பெறும் சொத்துரிமை பெண்களுக்கு மறுக்கப்பட்டது. பொருளாதார வாழ்க்கை எப்படி இருந்ததுன்னா ரிக்வேத காலத்தில் வேதகால பொருளாதாரம் கால்நடை மேய்ச்சலும் வேளாண்மையிலும் கலந்துத்தான். ஒரு முதன்மை தொழில் என்னவாக இருந்துச்சுன்னா கால்நடைகள் மேய்ப்பது என்றாலும் மர வேலை செய்வோரும், தேர்கள் செய்வோரும், மட்பாண்டங்கள் செய்வோரும், உலோக வேலை துணி நெய்வோரும், தோல் வேலை செய்வோரும் இருந்தன. பழுப்பு மஞ்சள் நிற மட்பாண்டங்கள்லாம் செஞ்சாங்க. இவங்க பழக்கிய விலங்குகள் என்னென்னா குதிரைகள், பசுக்கள், வெள்ளாடுகள், செம்மறியாடுகள், காளைகள் மற்றும் நாய்கள்லாம் இவங்க பழக்கிய விலங்குகள். சிந்து மற்றும் பஞ்சாப் பகுதிகளில் குடியேறப்பின் வேளாண்மை செய்ய தொடங்கினாங்க. எவானா பார்லி வந்து இவங்களுடைய முதன்மை பயிராக இருந்துச்சு. இவங்க அறிந்திருந்த உலோகங்கள் என்னென்னா தங்கம், ஹிரண்யான்னு சொல்லுவாங்க தங்கத்தை, இரும்பு வந்து சியாமான்னு சொல்லுவாங்க, தாமிரம் அல்லது செம்பு அதை வந்து அயாஸ்ன்னு சொல்லுவாங்க. இதுவே வந்து பின்வேத காலத்தில் அவங்க பொருளாதார வாழ்க்கை எப்படி இருந்துச்சுன்னா பழக்கிய விலங்குகள் என்னென்னா பசு, வெள்ளாடு, செம்மறியாடு, குதிரை, யானையும் இவங்க வந்து வளர்த்தாங்க. நகை செய்வோர், சாயத்தொழில் செய்வோர், உலோகங்களை உருக்குவோர், அந்த தொழிலும் சேர்த்து இதையும் செஞ்சாங்க. அடுத்தது இக்கால பண்பாட்டை வந்து வர்ணம் தீட்டப்பட்ட சாம்பல் நேர மண்பாண்ட பண்பாடுன்னு அழைச்சாங்க. இவங்க செஞ்ச பயிர் என்னென்ன பயிர் விளைவிச்சாங்கன்னா நெல், கோதுமை, பார்லி. இவங்க இந்த காலகட்டத்தில் வந்து வணிகம்லாம் பெருகிச்சு. பண்டமாற்று முறையெல்லாம் நிறையா வந்துச்சு. அதாவது ஒரு பொருளை கொடுத்து வேற ஒரு பொருளை வாங்குவது தான் பண்டமாற்று முறை. அது வந்து என்னென்ன நாணயங்கள் கொடுத்து பண்டமாற்று பண்ணாங்கன்னா நிஷ்கா, சத்மானா எனும் தங்க நாணயமும், கிருஷ்ணாலா என்னும் வெள்ளி நாணயமும் வணிகத்துக்கு பயன்படுத்தினாங்க. ரிக்வேத காலத்தில் மதம் எப்படி இருந்துச்சுன்னா அவங்க வந்து எந்த கடவுளை வழிபட்டாங்கன்னா நில மற்றும் ஆகாய கடவுள்களை வழிபட்டாங்கன்னா அவங்க வந்து ஒரு சிலையோ இல்லை எதையுமே வழிபடல. அவங்க வந்து நிலத்தையும் ஆகாயத்தையும் தான் கடவுளாக வழிபட்டாங்க. பிருத்வினா நிலம், அக்னினா நெருப்பு, வாயுனா காற்று, வருணன்னா மழை, இந்திரனா இடி, இதெல்லாம் தான் அவங்க வணங்கினாங்க. அடுத்தது அதிதி, நித்திய கடவுள், உஷானா, விடியற்காலை தோற்றம் ஆகிய குறைவான பெண் தெய்வங்களை வணங்கினர். சடங்கு முறைகளை மையமாக கொண்டது தான் ரிக்வேத காலம். வேத மந்திரங்களை பாரயணம் செய்வதே வழிபாட்டு முறையாக இருந்தது. குழந்தைகள் பிரஜான்னு சொல்லுவாங்க. பசு, கால்நடைகள், செல்வம்னா தனா,
இதுக்காக தான் அவங்க நிறைய கடவுளை வேண்ட ஆரம்பித்தாங்க. அடுத்தது வந்து பின்வேத காலத்தில் பார்த்தோன்னா மதகுருவாக இருப்பது ஒரு தொழிலாகவும் அது பரம்பரை தொழிலாகவுமே ஆக்கப்பட்டது. இந்திரனும் அக்னியும் முக்கியத்துவத்தை இழந்தாங்க. பிரஜாபதி, பிரஜாபதினா படைப்பவர், விஷ்ணுனா காப்பவர், ருத்ரனா அழிப்பவர், இவர் வந்து இவங்கெல்லாம் வணங்கினாங்க. வேள்விகளும் சடங்குகளும் மிகவும் விரிவடைந்து இருந்துச்சு. அடுத்தது ரிக்வேத காலத்தில் கல்வி எப்படி இருந்துச்சுன்னா குருகுல கல்வி முறை என்பது பழங்கால கற்றல் முறை. குருனா ஆசிரியர், குலம்னா குடும்பம் இல்லைன்னா வீடுன்னு சொல்லுவாங்க என்ற சமஸ்கிருத வார்த்தையின் கூட்டம் தான் வந்து குருகுலம். நான்கு வேதங்கள், இதிகாசங்கள், புராணங்கள், இலக்கணம், தர்க்கவியல், நெறிமுறைகள், ஜோதிடம், கணிதம், இராணுவ உத்திகள் இதெல்லாம் வந்து அந்த இதில் வந்து குருகுலத்தில் சொல்லித்தந்தாங்க. அது பின்வேத காலத்தில் வந்து நான்கு ஆசிரமங்கள், ஆசிரமங்கள்னால் நிலைகள், நான்கு நிலைகள்னால் அவங்க வயதின் அடிப்படையில் வந்து நிலைகள் இருந்துச்சு. பிரம்மச்சரியனா மாணவ பருவம், கிரகஸ்தம்னா திருமண வாழ்க்கை, வனப்பிரஸ்தம்னா காடுகளுக்கு சென்று தவம் செய்தல், சந்நியாசனா வீடு பேர் அடைவதற்கான துறவு மேற்கொள்ளுது. இதெல்லாம் வந்து துறவு வாழ்க்கை மேற்கொள்ளுது. இதெல்லாம் வந்து அவங்க படிநிலை. அடுத்தது இந்தியாவிலும் தமிழ்நாட்டிலும் நிலவிய பண்பாடுகள். மக்கள் செம்பையும் அதாவது சால்கோ, கல்லையும் லித்திக் ஒரே காலகட்டத்தில் பயன்படுத்தியதால் இது வந்து செம்பு காலகட்டம் சொல்கிறாங்க. இந்தியாவில் செம்பு கால பண்பாடு முதிர்ந்த நிலை ஹரப்பா பண்பாட்டின் சமகால பண்பாடாகும். வட இந்தியாவின் பின்வேத கால பண்பாடும் தென்னிந்தியாவில் இரும்பு காலமும் சமகாலத்தைச் சேர்ந்தவை. கேட்க சான்ஸ் இருக்குது, எது சமகாலத்தை சேர்ந்தது அப்படின்னு கேட்க சான்ஸ் இருக்குது. இரும்பு காலத்துக்கு முடிவில் தான் வந்து பெருங்கற்காலம் ஆரம்பிச்சுது. அதாவது கிமு 600 கிபி 100 வரைக்குமே தொடர்ந்துச்சு. இவங்க வந்து கருப்பு மற்றும் சிவப்பு மண்பாண்டங்களை பயன்படுத்தினாங்க. பண்டைய தமிழகத்தின் பெருங்கற்காலம் சங்க காலத்திற்கு முந்தைய காலத்தோடு ஒத்து போகிறது. அடுத்தது தமிழ்நாட்டின் பெருங்கற்காலம் அல்லது இரும்பு காலத்தை வந்து மெகாலித்திக், பெருங்கற்காலம் மெகாலித்திக் ஏஜ் ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. மெகாலித்திக்னா ஒரு கிரேக்க சொல், மெகானா பெரிய, லித்னா கல். இவங்க வந்து இறந்தவர்களை புதைத்த இடங்களை கற்பலகையை கொண்டு மூடியதால் தான் இவங்களுக்கு வந்து பெருங்கற்காலம் அப்படின்னு இவங்க காலத்தை சொல்கிறாங்க. இவங்க வந்து இவங்களுக்கான தொல்லியல் ஆய்வுகளிடம் இங்கே எங்கே இருந்துச்சுன்னா ஆதிச்சநல்லூர், தூத்துக்குடி மாவட்டம். அங்கே வந்து முதுமக்கள் தாழிகள் அந்த மாதிரி நிறையா பொருள் கிடச்சிது. அதேமாரி கீழடி, சிவகங்கை இதெல்லாம் வந்து இன்னும் டீட்டெயில்ஸாக பார்க்கணும், அதை நான் வேறு வீடியோவில் போடுறேன். கீழடி வந்து சிவகங்கை மாவட்டம், பொருந்தல் வந்து திண்டுக்கல் மாவட்டம், மையம்பள்ளி வேலூர் மாவட்டம், கொடுமணல் ஈரோடு மாவட்டம், இங்கெல்லாம் வந்து தொல்லியல் ஆய்விடங்கள் இருக்குது. தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது குறித்தும், அலெக்சாண்டியா துறைமுகத்தில் இவற்றின் மீது வரி விதிக்கப்பட்டுள்ளது என்பன குறித்தும் பெரிப்ளஸில் குறிப்பிட்டுள்ளது. அடுத்தது கற்திட்டுக்கள்னா டோல்மன்ஸ். இறந்தர்களை புதைத்த இடத்தில் இருபுறமும் இரண்டு கற்பலைகளை செங்குத்தாக நட்டு அதன் மீது மற்றொரு கற்பல்களை வைக்கிறதுக்கு தான் கற்திட்டுக்கள் சொல்கிறாங்க. அவங்க வந்து முதுமக்கள் தாழி, அதாவது ஒரு பானையில், பெரிய பானையில் இறந்தவர்களை அவங்களுடைய பொருள்களோடு சேர்த்து புதைக்கிறது தான் வந்து முதுமக்கள் தாழிகள் சொல்லுவாங்க. அந்த இடத்துல இந்த மாதிரி கற்திட்டுகள்லாம் வைப்பாங்க. அது எங்கெங்கே இருக்குன்னா வீரராகபுரம் காஞ்சிபுரத்துலேயும், கும்மாளம் மருதுபட்டி திண்டுக்கல்லையும், நரசிங்கம்பட்டி மதுரையிலையும், பாண்டவன் திட்டு தர்மபுரியிலும் இருக்குது. நினைவு கற்கள் மென்ஹியர், பிரிட்டானிய மொழியில் வந்து மென்னா கல், கிர்னா நீளமானன்னு அர்த்தம். ஒரே கல்லிலான இரு தூண்கள் இறந்தோரின் நினைவாக செங்குத்தாக நடப்படும். அதுதான் வந்து நினைவுக்கு, அதாவது ஒரு செங்கலை வந்து நேராக நிமித்தி வைக்கிற அவங்க நினைவாக வந்து நிமித்தி வைப்பாங்க. அது எங்கே இருக்குன்னா சிங்கரிபாளையம் திருப்பூரில், வெம்பூர் தேனியில், நரசிங்கம்பட்டியிலும் மதுரை, குமரிக்கல் பாளையம் ஈரோடு, கொடுமணல் ஈரோடு. நடுக்கற்கள்னால் என்னென்னா இறந்து போன வீரனின் நினைவை போற்றும் வகையில் நடப்படும் கல்க்கு பேர் தான் நடுக்கற்கள். இவங்க வந்து தன் குடும்பத்துக்காகவும் தன் நாட்டுக்காகவும் வந்து இந்த விலங்குகள்கிட்டருந்து போராடி, விலங்குகள்கிட்டருந்து இல்லை பகைவர் மீது போராடி அவங்க வந்து வீர மரணம் அடைஞ்சவங்களுக்கு நடப்படும் கல் தான் இது. இது எங்கே இருக்குன்னா பழனிக்கு அருகே உள்ள மானூர் திண்டுக்கல்ல இருக்கு, வெள்ளாளன் கோட்டை தூத்துக்குள்ள இருக்கு, புலிமான் கொம்பை திண்டுக்கல்ல இருக்கு. இதுக்கான கலைச்சொற்கள்னு பார்த்தோன்னா நிலையான எட்டர்னல், இரத்த உறவுனா கின்ஷிப், தந்தை வழி சமூகம்னா பேட்ரியார் சால், தெய்வம்னா டெய்டி, சமகாலத்தின்னா கான்டெம்பரரி, உலோகவியல்னா மெட்டலோரிஜி.
உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துலேயே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அது எதுக்குன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வர்றதுக்காக தான். அடுத்தது எங்களை என்கரேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் லைக் பண்ணுங்கள், அப்படி கமெண்ட் பண்ணலாம் நீங்கள். தேங்க்யூ.